இருக்கும், சாப்பாடு மாதிரி தான் இருக்கும். அது தெரியவே தெரியாது, கலந்த மாதிரியே தெரியாது. நான் உனக்கு வந்து அது கலந்து தரேன், நீ அதை சாப்பிட்டுரு. சரியா? சரியா போயிடும். இனிமேல் மூக்குல கை வைப்பியா? மூக்குல கை ஒண்ணுதான் இருக்கு. அது தலை வேற இவ்வளவு பெருசுல இருக்கு. ஆமா, ஐயோ பூரணிதான். சரி சரி, இங்க வேற குக்கு. சர்வாக்கு மூக்குல புழு இருக்குதானே குக்கு? ஆமா தானே? மூக்குல கை வைக்காத சொல்லு. கை வைக்காத, உன்னை பார்த்தே சொல்லுது வேறு குக்கு.